வைகை ஆற்றில் இறங்குவதற்காக அழகர் கோவிலில் இருந்து புறப்பட்ட கள்ளழகருக்கு மதுரை 3 மாவடி பகுதியில் எதிர் சேவை நடைபெற்றது. மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளிப்பதற்காக பச்சை பட்டுடுத்தி தங்கப்பல்லக்கில் அழகர் மலையில் இருந்து நேற்று மாலை சுந்தரராஜ பெருமாள் மதுரை நோக்கி புறப்பட்டார். இதைத் தொடர்ந்து அப்பன் திருப்பதி, கல்லந்திரி, கண்ணேந்தல் வழியாக மதுரை மாநகரின் 3 மாவடி பகுதிக்கு வந்தடைந்த கள்ளழகருக்கு பிரம்மாண்ட எதிர் சேவை நடைபெற்று வருகிறது. அப்போது பக்தர்கள் கருப்பசாமி வேடமிட்டும், பெண்கள் கைகளில் சர்க்கரை தீபம் ஏந்தியபடியும் ஆடல் பாடல்களுடன் கள்ளழகரை வரவேற்றனர். கள்ளழகரை குளிர்வித்து வரவேற்கும் நோக்கில் பக்தர்கள் தண்ணீரை பீச்சி அடித்தனர். எதிர் சேவையை தொடர்ந்து இன்றிரவு தல்லாக்குளம் அம்பலக்கார மண்டகப்படியில் எழுந்தருளும் கள்ளழகர் நள்ளிரவில் தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோவிலில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார்.